வாழ்க்கைன்னா பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யும். சக்தி வாய்ந்த கோயில்களில் குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்யறதன் மூலமாக நம்ம இந்த பிரச்சனைகளை ஈஸியாக கடந்து போயிடலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் போய் இந்த வழிபாடுகளை எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறது ஈஸியான காரியமானதானே கேட்குறீங்க? இப்போ அது ரொம்ப ஈஸிங்க. உங்களுக்காகவே இந்தியன் ரயில்வே சவுத் ஸ்டார் ரயில் இன் அசோசியேஷன் வித் டூர் டைம்ஸ் ஒரு ஸ்பெஷல் 11 நாள் பஞ்சதெய்வ கல்யாண யாத்திரையை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இந்த யாத்திரை மார்ச் 28 தொடங்குது. காசியில 3 வழிபாடுகள். தடைகளை நீக்கி வெற்றிகளை கொடுக்கிற கணபதி ஹோமம், எதிரிகளையும் மரண பயத்தையும் வெல்லும் மகா மிருத்யுஞ்ச ஹோமம், திருமண தடைகளை அகற்றும் சிவபார்வதி திருக்கல்யாணத்தையும் பார்க்கலாம். நைமிசாரண்யத்துல திருஷ்டி தோஷங்களை நீக்கி ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் அடையும் சுதர்ஷன ஹோமம், அங்கேயே சனி தோஷங்களை போக்கும் ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம், அயோத்தியால நல்ல வாழ்க்கை துணையும் மகிழ்ச்சியான குடும்பத்தையும் அமைச்சு கொடுக்கக்கூடிய சீதாராம கல்யாணம், ஆக்ரா கிட்ட இருக்கிற சொரோன்ல சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தை அருளும் பூவராக சாமி திருக்கல்யாணம், கடைசியாக விருந்தாவனத்துல கணவன் மனைவி ஒற்றுமை வலுப்பெற கிருஷ்ணா ருக்மிணி கல்யாணத்தை கண்குளிர தரிசனம் செய்ய போறோம். இது ஒரு ஸ்பெஷல் டூர் ட்ரெயின், வேற யாரும் ஏற மாட்டாங்க. எல்லா கல்யாண ஹோம அரேஞ்ச்மெண்ட்ஸையும் 2 டைம்ஸே செஞ்சிருவாங்க. 3 வேளை அன்லிமிட்டெட் வெஜிடேரியன் ஃபுட் உங்களை தேடி வந்துடும். லோக்கல் டிரான்ஸ்ஃபர், அகாமடேஷன் பிரைஸ்லயே இன்க்ளூடட். செக்யூரிட்டி கார்ட்ஸும் டூர் மேனேஜர்ஸும் உங்க கூடவே இருப்பாங்க. இந்த பஞ்சதெய்வ கல்யாண யாத்திரையில நீங்க கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 2 டைம்ஸ் ஆஃபீஸை இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி உடனே உங்க சீட்ஸை ரிசர்வ் பண்ணிக்கோங்க.